ஹாய் எவ்ரி ஒன், திஸ் இஸ் ஃப்ரம் ரூஹுல் வாய்ஸ். பாருங்கள், நல்ல ஒரு 1/2 லிட்டர் பசும்பாலை எடுத்து நல்ல சூடு பண்ணி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணத்தில் நல்லா சூடு பண்ணி ஆற வச்ச பாலை எடுத்திருக்கேன். அது எதுக்குன்னா லம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு அந்த கஸ்டர்ட் பவுடரை போட்டு கலக்கிக்கிறதுக்காக தான். இந்த ப்ராடக்ட் உண்மையாகவே நல்லா இருக்குது. இது நான் ஒரு ரெசிபி மாதிரி தான் போடணும்னு நினச்சேன். ஆனால் நான் ரிவ்யூ மாதிரியே கொடுக்குறேன் பாருங்களேன். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நம்ம வெண்ணிலா ஃப்ளேவரை விட இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் பண்ணுற கஸ்டர்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. 2 ஃபுல் ஸ்கூப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடரை எடுத்து காமிச்சேன் இல்லையா கிண்ணத்தில், அந்த பால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபுல் டீஸ்பூன் 2 டீஸ்பூன் எடுங்க. அப்படி போட்டு கலக்கிறம்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இப்போ நல்ல கொதி நிலையில் இருக்கிற 1/2 லிட்டர் பசும்பாலில் இதை ஊற்றுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறம்போது அது கெட்டியாக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த கஸ்டர்ட் பவுடருங்கிறது வேறு எதுவும் இல்லை, கார்ன்ஃப்ளவர் தான். இதில் அவங்க கலர்ஸ், எசன்ஸ், ஸ்டெபிளைசர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இது நம்ம ஹோம்மேடாக கூட பண்ணலாம். நான் அந்த ரெசிபிஸ் எல்லாம் போடுறேன். இது நான் பார்க்க நல்லா இருக்கேன், புது பிராண்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பாருங்கள், இது நல்ல கொதி நிலையில் இருக்கிற பாலில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் கிளறினீங்கனாலே கெட்டியாயிரும். கஞ்சி மாதிரி செமி லிக்விட் ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ முதல்ல ஒரு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை போடுங்க. அதாவது 150 கிராம் தோராயமாக. பத்தலை அப்படின்னாக்கா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திரும்ப ஒரு 1/2 கப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட்டு உங்களை பொறுத்தது தான். ஏன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் எப்படி தரப்போகிறீங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் இந்த ரெசிபிக்கு 1.25 கப்பு அளவுக்கு சர்க்கரையை நான் யூஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி ரூம் டெம்பரேச்சர் அதுக்கு எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் 1 கப் அளவுக்கு ஜெல்லி பவுடரை எடுத்திருக்கேன். இதுவும் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான். எனக்கு என்னமோ வேறு ஃப்ளேவர் போடுறதுக்கு மனசு ஒத்துக்கலை. மேங்கோ ஃப்ளேவர் இருக்குது, ஆரஞ்சு ஃப்ளேவர் இருக்குது, ஸ்ட்ராபெரியே எடுத்தாச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே சாப்பிட்றம்போதும் அவ்வளோ நல்ல ருசியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணாமல் ஸ்ட்ராபெரி பவுடரை நான் அளந்து எடுத்தாச்சு. அதில் அதே கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி போட்டாச்சு. பாருங்கள், அடுப்பம் ஆன் பண்ணி விட்டுட்டேன். நான் இப்போ நல்லா ஸ்டீர் பண்ணணும், அது கரையணும். அதில் எதுவும் கிரானுவல்ஸ், அதாவது கொரண்டு இருந்துச்சுன்னா அதையெல்லாம் கரைகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்ம அதை கொதிக்க விடணும். அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப ஒரு 1/2 கப்பு தண்ணியை ஊற்றி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் ஏற்கனவே சர்க்கரை இருக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப புளிக்கிற மாதிரி இருந்ததுனால நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை போட்டு நான் பண்ணிட்டேன். என்னடா நுரையாக இருக்குது, அழுக்கு அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் இல்லை. அதில் இருக்கிற லம்ப்ஸ் எல்லாம், அதாவது கிரானுவல்ஸ் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. எதாக இருந்தாலும் முன்னாடியே ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடவே ஆரம்பிக்கணும். பாருங்கள், அடுத்த நாள் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நான் கீழே மேலே எல்லாமே ஒரே மாதிரி டயாமீட்டர் இருக்கிற மாதிரி வெசலில் வச்சதுனால எனக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகலை. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி வச்சோன்னா தான் இந்த ஜெல்லிஸ் சீக்கிரமாக வரும். அதுவும் கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இதே எவர்சில்வரில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா வராது. நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு கண்டெய்னர்ஸ் என்கிட்ட அவைலபிளாக இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் இதிலேயே வச்சேன். க்யூப்ஸாக இதை போட்டாச்சு. பாருங்கள், இந்த க்யூப்ஸையும் நான் இன்னும் கொஞ்சம் சின்னது பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எப்படி ஆடுது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. 1 கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி நான் யூஸ் பண்ணேன். பாருங்கள், இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி இதையும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் ஃப்ரீசரில் வைக்கலைங்க, நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன். நான் இங்கே எடுத்துருக்கிறது மாதுளம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், இந்த 3 பழங்கள். அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கிரேப்ஸ் நல்லா இனிப்பாக இருக்கவும் தான் நான் எடுத்தேன். அப்படி இல்லைன்னா எடுத்துருக்க மாட்டேன். இதில் நீங்கள் பப்பாயாவும் சரி, அன்னாசி பழமும் சரி சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். பழங்களை ராத்திரியே கட் பண்ணி அதை உடனே ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இந்த கஸ்டர்ட் பவுடரையும் சரி, ஜெல்லியையும் சரி ரூம் டெம்பரேச்சருக்கு வர வச்சுட்டு கஸ்டர்ட் பவுடரை ஃப்ரீசர்லேயும் ஜெல்லியை கீழேயும் வச்சாச்சு. அப்போ தான் கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கொஞ்சம் கூலிங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு, ஐஸ்கிரீம் பதத்துக்கு வந்துருச்சுனாலும் எதுவும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சு கலக்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தூக்கலாக இருந்தால் எனக்கு பிடிக்கும். எனக்கான பவுலை நான் இதை ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு ஸ்ட்ராபெரி எசன்ஸ் ஒரு 2 ட்ராப் இதில் போட்ட உடனே இன்னும் மணமாக இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு இனிப்பு, ஒரு கூலிங்னஸ். இதில் நான் வீடியோ எடுத்ததுனால எனக்கு கூலிங் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ நான் ஐஸ் க்யூப்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன்.
உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க வந்து இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஐஸ்கிரீம்ங்கிற பேரில் வெளியில் போயிட்டு வேறு ஏதோ ஒரு டெசர்ட்டை வாங்கி தர்றதுக்கு, நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு பசும்பால்லையோ ஒரு எருமைப்பால்லையோ நீங்கள் செஞ்சு தர இந்த ரெசிபீஸ் எல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஜெல்லி வாங்குறம்போது நிறைய விஷயங்களை கவனிக்கணும். ஹலாலான்னு சொல்லிட்டு பாருங்கள். ஹலால் எதுக்கு பார்க்க சொல்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெலட்டின் வந்து நிறைய அனிமல்ஸ்லேருந்து கூட எடுப்பாங்க, பிளான்ட் பேஸ்டாக கூட எடுப்பாங்க. நீங்கள் பிளான்ட் பேஸ்ட் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குவாலிட்டி அவ்வளோ நல்லா செட் ஆகாது சீக்கிரமாக. இதே வந்து நீங்கள் வந்து அனிமல் பேஸ்டு போனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லாமே சாப்பிடலாம். ப்ராசஸ் பண்ணி தான் வருது எதாக இருந்தாலும். பார்த்து வாங்குங்க, லேபிளை படித்து வாங்குங்க, அவேராக இருங்க. நன்றி.